ஓம் நமோ வெங்கடேசாய. நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பாசுரங்கள் 10 பாசுரங்களை ஒரு எடுத்துக்காட்டாக இதற்கு முந்தைய பதிவில் பார்த்தோம். இப்போது ஸ்ரீ உவே பிரபாகர பட்டாச்சாரியார் தன் கைகளினாலே வரைந்த சித்திரங்கள் 500க்கு மேல் உள்ளது. சிலவற்றை கண்ணனுடையதை இந்த வீடியோவில் நாம் காணலாம். நம்மாழ்வாரின் அடுத்த தலைப்பை நாம் இங்கு பார்க்க போகிறோம். அவர் அருளி செய்த திருவாய்மொழியில் 5ஆம் திருவாய்மொழியில் பக்தி பண்ணும் வகைகளை தொகுத்து கூறுகின்றார். அந்த 10 பாசுரங்களின் பொருளை உணர்ந்து நாம் சேவிக்கும்போது திருவருள் நிச்சயமாக கிட்டும் என்பதில் ஐயமில்லை. நெடியான் அருள் சூடும்படியான் சடகோபன் நொடி 1010 அடியார்க்கு அருள் பேரே. சடகோபர் நெடுமாலின் திருவருளைச் சூடி அவர் அருளியுள்ள 1000களில் 10 பாசுரங்களும் அடியார்களுக்கு திருவருள் செய்யும். அதனால் தவறாமல் அந்த 10 பாசுரங்களையும் சேவிக்க வேண்டும். உடன் இந்த சித்திரத்தில் இருக்கக்கூடிய கண்ணனையும் அனுபவிக்க வேண்டும். உங்களுடைய எண்ணத்தை இதில் பதிவு செய்யலாம். கண்ணன் கடலினை நன்னும் வனமுடையில் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. கண்ணன் திருவடி இணைகளை அடைய வேண்டும் என்று நெஞ்சு உடையவர்களே, நீங்கள் நினைத்து சொல்லும் அவன் திருப்பெயர் நாராயணன் என்ற நாமமே. நாரணன் எம்மான் பார் அணங்கு ஆளன் வாரணம் தொலைத்த காரணன் தானே. நிலமகளின் கேள்வன் தனக்கு தலைவன் நாரணனே. அவனே யானையை கொன்றவன் உலகிற்கெல்லாம் காரணன். தானே உலகெல்லாம் தானே படைத்து இடந்து தானே உண்டு உமிழ்ந்து தானே ஆழ்வோனே. நாராயணன் எல்லா உலகங்களுக்கும் தானே உயிரானவன். உண்டாக்கி மேலே கொண்டு வந்து அதை விழுங்கி காத்து பலபடியாக ஆண்டு காப்பவன். ஆழ்வான் ஆழிநீர் கோள்வாய் அரவு அணையான் தாழ்வாய் மலரிட்டு நாள்வாய் நாடீரே. உலகத்துக்கெல்லாம் காரணமானவன் பெருங்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறான். மிடுக்கு பாம்பு படுக்க என் திருவடிகளிலே மலரிட்டு நாள்தோறும் வணங்குங்கள். நாடீர் நாள்தோறும் வாடா மலர் கொண்டு பாடீர் அவன் நாமம் வீடே பெறலாமே. நாள்தோறும் புதிய மலர்களை கொண்டு பகவானை வணங்குங்கள். அவன் திருப்பெயரை பாடுங்கள், பக்தி செய்யுங்கள், வீடு பேறு பெறலாம். மேயான் வேங்கடம் காயா மலர்வண்ணன் பேயார் முலை உண்ட வாயான் மாதவனே. காயாம்பூ திருமேனியன் பேயின் முலை சுவைத்து கொன்ற திருவாயன் மாதவன் அவனே. அவனே திருவேங்கடமலையில் எழுந்தருளி உள்ளான். மாதவன் என்று அவனுக்கு ஓதவல்லீரேல் தீது ஒன்றும் அடையார் ஏதும் சாராவே. திருமகள் கேள்வனே என்று நீங்கள் ஓதுவீர். அது உங்கள் தீவினைகளை தொலைக்கும். முன்வினைகள் அகலுவதோடு இனிமேல் உண்டாகாது. சாரா ஏதங்கள் நீரார் முகில்வண்ணன் பேரார் ஓதுவார் ஆரார் அமரரே. மேகம் நிறமுடைய எம்பெருமானின் பெயரை ஓதுபவர்களுக்கு எத்தகைய தீமையும் வந்து சேராது. அவர்கள் யாராக இருந்தாலும் வானவர் ஆவர். அமரருக்கு அரியானை தமர்கட்கு எளியானை அமரத் தொழுவார்கட்கு அமரா வினைகளே. தேவர்களுக்கு அரியவன் அவன் அடியர்க்கோ பார்ப்பதற்கு எளியவன். எம்பெருமானை வணங்குபவருக்கு பாவங்கள் ஒருபோதும் சேராது. வினைவல் இருள் எனும் முனைகள் வெறுவிப்போம் சுனை நல் மலரிட்டு நினைமின் நெடியானே. பகவானை வழிபட்டால் இரு வினைகள் கொடிய அறியாமை திரள்கள் தாமே ஓடிப்போய்விடும். பூக்களை கொண்டு நெடுமாலை நினையுங்கள். இப்படியாக இந்த 10 பாசுரங்களை ஒரு 4 நிமிடத்தில் சேவிக்க முடியும். மலரிட்டு பெருமாளை வணங்கி அவன் திருவருளை வேண்டி சித்திரத்தின் தன்மையையும் புரிந்து கொண்டு சேவிக்கும்படியால் நாம் பெருமாளின் திருவருளை பெற முடியும். இந்த வீடியோவில் வரக்கூடிய படங்கள் அனைத்தும் பட்டாச்சாரியார் தன் மனக்கண்ணில் தோன்றிய கண்ணனின் பார்த்தசாரதி பெருமாளை கண்ணனின் வடிவத்தில் பல்வேறு விதங்களில் வரைந்திருக்கிறார். இது சம்பந்தமான உங்கள் கமெண்ட்ஸ் இதில் ஷேர் பண்ணலாம். நீங்கள் உங்களோட ஒப்பீனியன்ஸ் எது இருந்தாலும் இந்த மாதிரி பாசுரங்களை நீங்களே தனியாக சேவிக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது சின்ன பாசுரங்களாக இருந்ததுனால இந்த 10ஐயும் சேர்த்து இந்த ஒரு வீடியோவில் தந்திருக்கோம். தொடரும் இந்த சித்திர சேவை. இந்த சித்திர சேவையையும் பெருமாளின் திவ்ய பிரபந்தத்தையும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. பார்த்தசாரதி பெருமாளின் அருள்.